அதுக்குள்ள செக்மேட்டா? இந்த தற்குறிய நம்பி நம்ம 4000 ரூபாய் வேற பெட்டு கட்டியிருந்தோமே. பெரிய கிராண்ட் மாஸ்டர் யோசிக்கிறாரு. 6 ஸ்டெப்ல ஆட்டத்தை முடிச்சது இல்லாம என் 4000 ரூபாயும் நக்கிட்டு போச்சுடா நாத்தங்காவாயா. நலங்குமா அரைச்சா இது ரோஸ் வாட்டர்ல மில்க்ல தண்ணியில மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் பேக்கா போட்டு குளிச்சுட்டு வரணும். இது யூஸ் பண்றதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னா, ஸ்கின் க்ளோ ஆகும், ஸ்கின் டேன் ரிமூவ் பண்ணும், ஸ்கின் ஸ்மூத்னிங் கொடுக்கும், பிளாக் ஸ்பாட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும். இந்த நலங்கு மாவை நீங்க வாங்கணும் அப்படின்னா, ஒருவேளை ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.